வணக்கம், ரோக்நாதன் பேசுகிறேன். இந்த பதிவில் சில்லரை பற்றி பார்க்க போகிறோம். சில்லர் பார்த்திங்கன்னா யாருக்கு ப்ளூ ஸ்டாரு, கேரியரு, வோல்டாஸு, ட்ரெயினு, டைக்கனு, ஸோ இது மாதிரி நிறையா கம்பெனி சில்லர் வச்சுருக்குறாங்க. இந்த சில்லர் பார்த்திங்க அப்படின்னாக்கா இது வந்து கமர்ஷியலில் யூஸ் பண்ணுறது. கமர்ஷியல் அப்படின்போது பெரிய பில்டிங்கு, மாலு, ஸோ தேட்டர்ஸு, ஸோ ஷாப்பிங் மாலு, ஸோ இந்த மாதிரியான பில்டிங்க்கு ஒரே சில்லராக வச்சு கூல் பண்ணுறது தான். அந்த பில்டிங்கை ஃபுல்லாக கூல் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறது தான் இந்த சில்லர். இந்த சில்லர் பார்த்திங்க அப்படின்னாக்கா வீடுகளில் பயன்படுத்துகிற ஸ்ப்ளிட் ஏசியும் ஸோ அதுவும் ஒன்று. ஸோ இது வந்து கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும், அது கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். இந்த பதிவில் சில்லரை பற்றி ரொம்ப டீப்பாக பார்க்காம சில்லர் அப்படின்னா என்ன, ஸோ அதோட இன்ட்ரொடக்ஷன் மட்டும் பார்ப்போம். சில்லரில் இருக்கிற மெக்கானிசம் பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம சாதாரண ஏர் கண்டிஷ்னரில் என்ன ரெஃப்ரிஜரேஷன் மெத்தட் யூஸ் பண்ணுறோமோ அதே மெத்தடில் தான் அது ஒர்க் பண்ணுது. ஸோ இது வந்து சின்னதாக இருக்கும், அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். சரி, வாங்க எப்படி வேலை செய்யுது அப்படின்றத பார்ப்போம். சில்லரில் முக்கியமான பாகம்னு பார்த்திங்க அப்படின்னாக்கா கம்ப்ரஸர், கண்டென்சர், எக்ஸ்பான்ஷன் வால்வ், எவாப்பரேட்டரு. ஸோ சைக்கிளில் வர அதே 4 பாகங்கள் தான். ஸோ இப்போ கம்ப்ரஸர் பார்த்திங்க அப்படின்னாக்கா கம்ப்ரஸர் ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸராக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஸ்க்ரூ கம்ப்ரஸர் இருக்கும், இன்னொன்று சென்ட்ரிஃபிகல் கம்ப்ரஸர் இருக்கும். இந்த ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர் பார்த்திங்கன்னா டொமஸ்டிக்லேருந்து கமர்ஷியல் வரைக்கும் பயன்படுத்தப்படுது. ஸோ அதே மாதிரி அடுத்த ரெண்டும் ஸ்க்ரூ சில்லரும் சென்ட்ரிஃபிகல் சில்லரும் கமர்ஷியலில் மட்டும் பயன்படுத்தப்படுது. இப்போ மோஸ்ட்லி அதிகமாக ஸ்க்ரூ சில்லர் பயன்படுத்துகிறாங்க. இந்த ஸ்க்ரூ கம்ப்ரஸர் பார்த்திங்க அப்படின்னாக்கா எனர்ஜி எஃபிஷியன்சிக்காகவும் ஸோ காம்பேக்டாகவும் இருக்கும், சைலண்ட் கம்ப்ரஸர். ஸோ அதனால் மோஸ்ட்லி எல்லா சில்லர் மேனுஃபேக்சரரும் ஸ்க்ரூ கம்ப்ரஸர் யூஸ் பண்ணி சில்லர் ரெடி பண்ணுறாங்க. இந்த கம்ப்ரஸர் பார்த்திங்க அப்படின்னாக்கா ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸராக இருந்ததுன்னா செமி சீல்டு கம்ப்ரஸராக இருக்கும். மோஸ்ட்லி எல்லா கம்ப்ரஸருமே செமி சீல்டு கம்ப்ரஸர் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த செமி சீல்டு கம்ப்ரஸர் பார்த்திங்க அப்படின்னாக்கா எவாப்பரேட்டரில் இருக்கிற வேப்பர் ரெஃப்ரிஜரண்ட்டை சக்ஷன் லைன் மூலிமா சக் பண்ணி ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் ரெஃப்ரிஜரண்ட்டாக மாற்றி டிஸ்சார்ஜ் லைன் வழியாக கண்டென்சருக்கு அனுப்புது. ஸோ இதுதான் கம்ப்ரஸரோட வேலை. இந்த கம்ப்ரஸர் கெப்பாசிட்டி அதிகம் அப்படின்றதுனால ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா லோடிங் அன்லோடிங்காக சாலினாய்டு வால்வு மூலயமா கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த கம்ப்ரஸர் பார்த்திங்க அப்படின்னாக்கா லூப்ரிகேஷனுக்காக ஸோ அங்கே ஒரு சின்னதாக ஒரு பம்பு கம்ப்ரஸருக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ இந்த பம்பு ஆயிலை அந்த கம்ப்ரஸருக்கு லூப்ரிகேஷன் பண்ணும். இது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி கியர் டைப் ஆயில் பம்பாக தான் இருக்கும். ஸோ அந்த கம்ப்ரஸரோட டைரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிறதுனால ஸோ கம்ப்ரஸர் இயங்கும் போதெல்லாம் இந்த பம்பு ஒர்க் பண்ணி கம்ப்ரஸருக்கு தேவையான லூப்ரிகேஷனை இது பண்ணோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கண்டென்சர். ஸோ இப்போ இங்கே சில்லரில் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஏர் கூல்டு கண்டென்சரும் யூஸ் பண்ணுறாங்க, வாட்டர் கூல்டு கண்டென்சரும் யூஸ் பண்ணுறாங்க. ஏர் கூல்டு கண்டென்சராக இருந்ததுன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட ஃபேன் வச்சு இந்த கண்டென்சரை கூல் பண்ணுவாங்க. ஸோ இது ஏன்னா கெப்பாசிட்டி அதிகம் அப்படின்றதுனால நிறைய ஃபேன் வச்சு ஏரை அந்த கண்டென்சரில் சர்க்குலேஷன் பண்ணும்போது கண்டென்சேஷன் நடக்கும். கண்டென்சர் என்ன வேலை பார்க்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கம்ப்ரஸர்லேருந்து வர ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் ரெஃப்ரிஜரண்ட் வேப்பர் ரெஃப்ரிஜரண்ட்டில் இருக்கிற ஹீட்டை மட்டும் ரிமூவ் பண்ணுது. ரெஃப்ரிஜரண்ட்லேருந்து ஹீட்டை நம்ம ரிமூவ் பண்ணுறதுனால ஸோ அது வந்து வேப்பர் ஸ்டேஜிலேருந்து லிக்விட் ஸ்டேஜுக்கு மாறுது. ஸோ இது வாட்டர் கூல்டு கண்டென்சராக இருந்ததுன்னா ஷெல் அண்ட் டியூப் டைப் கண்டென்சர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஷெல்லுக்குள்ளே ரெஃப்ரிஜரண்ட்டும் டியூபுக்குள்ளே வாட்டரும் அனுப்பி ஸோ அந்த ரெஃப்ரிஜரண்ட்டில் இருக்கிற ஹீட்டை வாட்டர் எடுத்துக்கிட்டு அந்த ஹீட்டான வாட்ரு திரும்பவும் கூலிங் டவருக்கு போயிட்டு கூல் ஆகிட்டு திரும்பவும் அதே வாட்டரை நம்ம கண்டென்சரில் ரீசர்க்குலேஷன் பண்ணுறோம். இந்த வாட்டரை ரீசர்க்குலேஷன் பண்ணுறதுக்காக ஒரு பம்பு பயன்படுத்துகிறோம். ஸோ இப்போது ஏர் கூல்டு கண்டென்சரை விட வாட்டர் கூல்டு கண்டென்சர் எஃபிஷியன்சி அதிகம் இருந்தாலும் ஸோ இப்போ இதில் கூலிங் டவரு பம்பு ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏர் கூல்டு கண்டென்சராக இருந்ததுன்னா கூலிங் மீடியா ஏரு
இதுவே வாட்டர் கூல்டு கண்டென்சராக இருந்ததுன்னா கூலிங் மீடியா வாட்ரு. அடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸ்பான்ஷன் வால்வு. இந்த எக்ஸ்பான்ஷன் வால்வ் மோஸ்ட்லி அதிகமாக தெர்மோஸ்டாட் எக்ஸ்பான்ஷன் வால்வு பயன்படுத்தினாங்க. இப்போது எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்பான்ஷன் வால்வு பயன்படுத்துகிறாங்க. இந்த எக்ஸ்பான்ஷன் வால்வு பார்த்திங்கன்னா கண்டென்சர்லேருந்து வர ஹை ப்ரெஷர், மீடியம் டெம்பரேச்சர் லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட்டை ப்ரெஷரை ரெடியூஸ் பண்ணுது. ஸோ இதே மாதிரி ப்ரெஷரை நம்ம ரெடியூஸ் பண்ணுறதுனால ஸோ அந்த ரெஃப்ரிஜரண்ட்டு லோ டெம்பரேச்சருக்கு மாறிடுது. ஸோ ப்ரெஷரை ரெடியூஸ் பண்ணும்போது கூடவே அதோட டெம்பரேச்சரும் குறைஞ்சி போயிடுது. இந்த லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சர் லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட் எவாபரேட்டருக்கு அனுப்பப்படுது. எக்ஸ்பான்ஷன் வால்வ் பார்த்திங்கன்னா தெர்மோஸ்டாட் எக்ஸ்பான்ஷன் வால்வு எக்ஸ்டர்னல் ஈக்குலேஷன் டைப் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இது எப்படி வேலை செய்யுது அப்படின்ற ஒரு வீடியோ முன்னாடி போட்டுக்கிறேன். ஸோ லிங்க்லையும் கொடுக்குறேன். ஸோ இப்போது இந்த எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்பான்ஷன் வால்வு ஒன்றும் இல்லைங்க. ஸோ இது தெர்மோஸ்டாட் எக்ஸ்பான்ஷன் வால்வ் எப்படி வேலை செஞ்சுதோ அதே பேசிஸில் தான் இது வேலை செய்யும். ஸோ இப்போ இதுக்கு பவர் எலிமெண்ட் ஃபீலர் பல்பு கிடையாது. ஃபுல்லாக சென்சார் மூலயமா இது வேலை செய்யுது. எலக்ட்ரானிக்ஸ் முறையில் இது வேலை செய்கிறதுனால தெர்மோஸ்டாட் எக்ஸ்பான்ஷன் வால்வை விட இது அக்யூரஸியாக ஒர்க் பண்ணும். சென்சார் எல்லாமே மதர் போர்டோட கனெக்ட் ஆகிருக்கும். இந்த மதர் போர்ட்லேருந்து கமாண்ட்டு இந்த எக்ஸ்பான்ஷன் வால்வு கிடைக்கும். ஸோ அப்போது இந்த கமாண்ட்டை பேஸ் பண்ணி எக்ஸ்பான்ஷன் வால்வு கரெக்டாக ஒர்க் பண்ணும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா எவாப்ரேட்டரும் ஷெல் அண்ட் டியூப் டைப் எவாப்ரேட்டராக தான் இருக்கும். இந்த எவாப்ரேட்டரில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பான்ஷன் வால்விலேருந்து வர லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சர் ரெஃப்ரிஜரண்ட்டில் இருக்கிற ஹீட்டு செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட்டுக்கு மாறுது. கண்டென்சர் மாதிரியே இதுவும் ஒரு ஹீட் எக்ஸ்சேஞ்சர் தான். ரெஃப்ரிஜரண்ட்டில் இருக்கிற ஹீட்டு செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட்டுக்கு மாறுது. இந்த செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட் பார்த்திங்கன்னா வாட்டர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஷெல்லுக்குள்ளே செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட்டும் டியூபுக்குள்ளே ப்ரைமரி ரெஃப்ரிஜரண்ட்டும் சர்க்குலேட் ஆகும்போது ஹீட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆகுது. இங்கே கூலான இந்த செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட்டை பம்பு மூலியமாக ஏஹெச்சி கொண்டு போயிட்டு ஏஹெச்சிக்குள்ளே இந்த செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட் சர்க்குலேட் ஆகிறதுனால ஸோ இங்கே ஏரு கூலாகுது. இந்த கூலான ஏரு கண்டிஷன் பிளேஸுக்கு கூலாக சப்ளை பண்ணுறோம். இந்த ஏரில் இருக்கிற ஹீட்டை செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட் எடுத்துக்கிட்டு அகைன் திரும்பவும் எவாப்ரேட்டருக்கு சர்க்குலேஷன் ஆகுது. ஸோ இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சில்டு வாட்டர் பம்பு சென்ட்ரிஃபிகல் பம்பு வச்சு இந்த செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட்டை ஏஹெச்சிக்கும் கூலருக்கும் சர்க்குலேஷன் பண்ணுவாங்க. கூலரில் என்ன வேலை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பான்ஷன் வால்விலேருந்து வர அந்த லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சர் லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட்டு செகண்டரி ரெஃப்ரிஜரண்ட்டில் இருக்கிற ஹீட்டை எடுத்துக்கிட்டு ஸோ இந்த ரெஃப்ரிஜரண்ட்டு வேப்பராக மாறிடுது. இந்த வேப்பர் ரெஃப்ரிஜரண்ட் திரும்பவும் கம்ப்ரஸருக்கு போகுது. ஸோ இப்போ இதனால் சைக்கிள் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பதிவு பார்த்திங்கன்னா சில்லரோட இன்ட்ரோடக்ஷன் தான். இன்னும் வர வீடியோவில் சில்லர் தனித்தனி பாகமாக நம்ம விரிவாக பார்ப்போம். இந்த பதிவு பயனுள்ள விதத்தில் இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சக நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோவை கட் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஸோ அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.